वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाच्छलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्कृते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी 93 प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नाम्नि नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा हरे कृष्णा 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 हरे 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 राम हरे हरे राम राम हरे राम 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 हरे हरे राम हरे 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 कृष्णा कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे हरे राम राम हरे राम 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 हरे हरे हरे। हरे। हरे जय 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 श्री चैतन्य जय नित्यानंद। जय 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 श्री जय श्री चैतन्य जय नित्यानंद। जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंद। जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंद। சோ இப்போ வந்து நம்ம பார்க்க போறோம். என்ன பார்த்துட்டு இருக்கோம்? கோர் வந்து பிரகாஷானந்த சரஸ்வதியோட லீலை தான், ரைட்? அங்க போனோம் நம்ம. அதுக்கு முன்னாடி போற வழிகள் தான் இதெல்லாம். மது மதுவன தாலே குமுடா பகுல வன गेला ताहा ताहा स्नान करी प्रेमाविष्ट हैला। हरे कृष्ण। मधुवन कुमुदा बहुलवन केला दाहिदा दाहिदा स्नानकारी प्रेमाविश हैला। श्री चैतन्य महाप्रभु மதுவனம், தாளவனம், குமுதவனம், பகுலாவனம் உட்பட பல்வேறு காடுகளை தரிசித்தார். அவர் தாம் சென்ற இடங்களிலும் பிரேமையின் பெரும் பரவசத்துடன் நீராடினார். பொருளுரை: வன என்றால் காடு என்று பொருள்படும். விருந்தாவனம் என்னும் பெயரானது ஸ்ரீமதி விருந்தாதேவி, அதாவது துளசி தேவி அதிகமாக வளர்கின்ற காட்டிற்கு வழங்கப்பட்டுள்ளது. உண்மையில் இவ்விடங்கள் நாம் பொதுவாக காடு என்று கருதுவதை போன்ற காடு அல்ல. ஏனெனில் இவை பசுமையான அடர்ந்த விளைநிலங்களாக உள்ளன. விருந்தாவனத்தில் அத்தகு 12 வனங்கள் உள்ளன. அவற்றில் சில மேற்கு கரையிலும் மற்றவை கிழக்கு கரையிலும் அமைந்துள்ளன. கிழக்கு கரையில் அமைந்துள்ள காடுகள் பத்ரவனம், பில்வவனம், லௌகவனம், பண்டிதவனம் மற்றும் மகாவனம். மேற்கு கரையில் அமைந்துள்ள காடுகள் மதுவனம், தாளவனம், குமுதவனம், பகுலாவனம், காமியவனம், கதிரவனம் மற்றும் விருந்தாவனம். இவை விருந்தாவன பகுதியின் 12 காடுகளாகும். ஹரே கிருஷ்ண மத்தஜாயி. அந்த படம் அழகா இருக்கும். சூப்பர் சூப்பர் சூப்பரா இருக்கணும். அந்த சக்கரம் சுத்துது. வனானா ஃபாரஸ்ட், ரைட்? அதனால வந்து என்னன்னா நம்ம விருந்தாவனி துளசி வந்து பயங்கரமா அங்க விருந்தாவனம் அந்த ரீசனே ட்ரிப்ளிகேன் கூட ஒரு அப்போ விருந்தாவனம்னு கூப்பிடுவாங்க, தெரியுமா? நான் எங்கேயோ படிச்சேன். நம்ம இப்போ திருவல்லிக்கேணி அப்படின்னு கேணியை நம்ம அதுக்கு முன்னாடி வந்து துளசிகள் அவ்வளவு இருக்குமா. இப்போ போய் பார்த்தா ட்ரிப்ளிகேன்ல ஒரு துளசியும் இல்லை. பார்த்திருக்கீங்களா? ஒரு துளசி கூட கண்டுபிடிக்க முடியாது வீட்டுக்குள்ள வச்சா தவிர. அதனால வந்து இதெல்லாம் வந்து எங்க இருக்குன்னா யமுனைக்கு வெஸ்ட் சைட்ல இருக்கு, அண்ட் அதர் சிலது வந்து ஈஸ்ட், 2 சைட்ல இருக்கு பேசிக்கலி, ரைட்? அதோட பேர்கள் தான் இங்க இருக்கும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் பின்னாடியும் ஒரு ஸ்டோரி இருக்கு, ரைட்? அதுதான் அந்த பியூட்டி ஆஃப் த இது. வனங்கள்ல ஒரு பாஸ்ட் டைம் நடக்குது. நம்ம ரொம்ப பாஸ்ட் டைம்ஸ் இறங்கி அவ்வளவு இருக்கிறதால நம்மளுக்கு அவ்வளவு தெரியாது. பட் ஒரு பாஸ்ட் டைம் பின்னாடியும் ஒண்ணு இருக்கு அப்படின்னு. பாத்தேகா வீகாத்தா காரே பிரபு ரே தேக்கியா பிரபு கே பேதாயா ஆசி உங்கார கரியா.
आते कापी आते काड़ा काफी सारे पीड़ा प्रेम पीड़ा प्रभु रे रे किया प्रभु के पेडिया आसी हुंकार हरिया. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பிருந்தாவனத்தின் வழியாக பயணம் செய்த போது அங்கு மேய்ந்து கொண்டிருந்த பசுக்களின் கூட்டம் அவர் கடந்து செல்வதை கண்டன. உடனடியாக அப்பசுக்கள் அவரை சூழ்ந்து கொண்டு மா என்று பலமாக சப்தமிடத் தொடங்கின. சைத்தன்யா போன உடனே எல்லாரும் இத கூப்பிடுறாங்க. ஏன் பசுக்கள் கூப்பிடுறாங்க மூ மூன்னு? மாதாஜி பகவான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது மாதாஜி கிருஷ்ணர்னு சொல்லிட்டு அதனால கிருஷ்ணரா தெரியுது மாதாஜி. வெரி பசுக்கள் நைஸ். கிருஷ்ணரா தெரியுது. பேசிக்கலி வெரி நைஸ். சத்துவ குணத்துல இருந்ததால பசுக்கள் அவங்களுக்கு அது கிருஷ்ணரா தெரியுது. நம்மளுக்கெல்லாம் தெரியல. வை? நம்ம எல்லா குணமும் கலந்துருக்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. நம்ம எல்லா குணமும் கலந்துருக்கோம். அண்ட் பெரும்பாலும் நம்மளது பாத்தீங்கன்னா ரஜோ அண்ட் தமோ டாமினேட் பண்றது. நம்ம நினைக்கிறோம் சத்துவ குணத்துல இருக்கோம்னு. ஆனா பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 குணங்கள் டாமினேட் ஆகும். அதை நினைச்சுக்கணும். ஒரு விதத்துல நான் வந்து சவுத்ல இருக்கிற தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவேன். எதுக்கு? மத்த ஸ்டூடெண்ட்ஸை விட உங்களை எதுக்கு நான் அப்ரிஷியேட் பண்றேன்? கொஞ்சம் அமைதியா இருப்போம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அமைதியாவா இருக்கீங்க நீங்க? நீங்களே இல்ல ஒரு தடவை உங்க மாதாஜி. ரெக்கார்டிங் யூடியூப் கேட்டீங்க வச்சுக்கோங்களேன், அப்படியே மத்தவங்களுக்கு எல்லாம் காதுல ரத்தம் வந்துடும். நீங்க யாராவது அமைதியா இருக்கீங்களா? இல்ல மேடம், நீங்க என்ன சொன்னாலும் நாங்க வந்து அதபடி சொல்படி கேட்போம். வெரி வெறும் நைஸ். சொல்படி அதுல கரெக்ட். கேட்போம் மாதாஜி மாதாஜி. கால சொல்படி நேரத்துல வர்றோம் நாங்க உங்க ஆமா. கிளாஸ்க்கு வர்றோம் மாதாஜி. அதனால இல்ல அவங்க எல்லாரும் இன்னும் கால பஞ்சுவலா வருவாங்க. நேரம் இல்ல அவங்களும் பஞ்சுவலா வருவாங்க. பட் பாயிண்ட் அது இல்ல. மாதாஜி சொன்ன மாதிரி சொல்படி கேட்கறது இல்ல. பேசிக்கலி ஹியூமிலிட்டி, ஹம்பிள்னஸ் ஜாஸ்தி. இங்க பாத்தீங்கன்னா சொல்படியெல்லாம் யாரும் கேட்கறது இல்ல. நீங்க நோட்டீஸே பண்றது இல்ல. இங்க ஒருத்தர் யாரு சொல்படி கேக்குறீங்க? கேட்கலனாலும் ஒரு ஹம்பிள்னஸ் இருக்கும் நிறைய கொஞ்சம் பேர். கூட கேட்கறது இல்லையா மாதாஜி? கொஞ்சம் தான் கேக்குறீங்க, ரொம்ப கொஞ்சோண்டு. பிரேமா மாதாஜி ஒரே ஒரு ஸ்லோகா நம்பர் சொல்லுங்கன்னா அவங்க அட்டெம்ட் பண்ணுவாங்க கேட்கறதுக்கு. ஆனா அது வந்து 90% பாவம் தப்பாயிடும். ரைட்? பட் என்ன பாயிண்ட்னா அதே ஹம்பிள்னஸ்ல தான் மெயின்டைன் பண்ணுவாங்களே தவிர மூட மாத்திட்டு மாதாஜி நான் ஏன் பண்ணணும் மாதாஜி, நான் எல்லாம் பண்ண முடியாது மாதாஜி, யார் பண்ண சொல்லுங்கன்ற அந்த அகங்காரம் வந்ததே இல்லை அவங்களுக்கு. அவங்க ஐயோ அச்சச்சோ புச்சச்சோன்னு சொல்லிட்டு ஒரு பேனா பேப்பர் எடுத்துட்டு பின்னாடி என்ன திட்டிப்பாங்களே தவிர முன்னாடி வந்து அந்த கோவமோ அகங்காரமோ வராது. ரைட்? தட் இஸ் கால்ட் ஹியூமிலிட்டி. நீங்க உங்களுக்கு புரியுதுங்களா? அதே மாதிரி ஒருத்தர் அப்ரிஷியேட் பண்ணா எல்லாம் புஷ்பமா நீங்க அப்படி எல்லாம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்காதீங்க மாதாஜி. நாங்க வந்து உங்களை எப்படி இது பண்றோங்கிறத ஐ ஹாவ் நோ வேர்ட்ஸ் டு எக்ஸ்பிரஸ் யுவர் மனச கேட்டா தெரியும் மாதாஜி. உங்களை நான் பத்தி சொல்லிட்டு இருக்கேன். என்ன நான் பாசிட்டிவா தான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு அப்ப புரியல நான் பேசுறதுன்னு நினைக்கிறேன். அதே இல்ல மாதிரி இப்போ புஷ்ப மாதாஜியும் என்ன சொல்றாங்க? உங்களை பத்தி நாங்க தப்பாவே ஒரு ஒரு அது சொல்றீங்களா? இல்ல கணக்கு இல்ல கூட நான் நினைக்க மாட்டோம். ஒரு பேச்சுக்கு சொல்றேன். டக்குன்னு கோவம் வந்தோ இல்லையோ அது ஒரு உதாரணத்துக்கு. ஆனா பப்ளிக்கா ரியாக்ட் ஆறதோ இல்ல கோவம் வரதோ இல்ல மாதாஜி நான் ஏன் பண்ணணும் அப்படி அதே மாதிரி பத்மா மாதாஜியும் கலாவதி மாதாஜியும் நீங்க 2 பேரும் பேசிக்கோங்க அப்படின்னா கரெக்டா பேசிக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா உண்மையா பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் அட்டம் பண்ணுவாங்க. உள்ள மண்டை வேணா உடச்சுக்கலாம் எதுக்கு பேச சொன்னாங்கன்னு. ஆனா நான் ஏன் பேச சொன்னோம், நான் பண்ணவே மாட்டேன், எனக்கு செட்டே ஆகாது, நான் பண்ணதே இல்லை, அவங்க நம்பர் தெரியாது, இந்த மாதிரி எதுவுமே வராது. ரைட்? ஏன்னா கூட பேசணும் மாதாஜி என்னமோ அதே மாதிரி புஷ்பா மாதாஜி நானும் ஆன்சர் சொன்னேன். என்ன தடவை ஆனாலும் அவங்க அதே டோன் தான் தவிர மாதாஜி நான் வந்து ஆன்சர் சொன்னேன், உங்களுக்கு நான் சொல்றது ஒண்டி கேட்கவே மாட்டேங்குது, மத்தவங்களது தான் கேக்குது, அந்த மாதிரி வாய்ஸ் எடுக்கவே மாட்டாங்க. பாத்தீங்களா? திரும்ப மாதாஜி நான் கரெக்டா சொல்லிட்டேன் அப்படின்னு அதே அந்த அந்த என்ன சொல்றீங்க அந்த தன்னடக்கத்தோட தான் டாபிக் வருமே தவிர அந்த ஒரு வைலண்ட் ஒரு ஸ்வாட் எடுத்துட்டு குத்திட போறேன் அப்படின்ற தாட் வராது. ஏன் இது முக்கியம்னா எப்பவுமே வந்து நம்ம ரொம்ப சாஃப்ட்ன்னு நான் சொல்ல மாட்டேன், நம்ம ரொம்ப நாய்ஸி, ஆனா we are very humble. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? நம்ம ரொம்ப சாஃப்ட், நம்ம பர்ஃபெக்ட் டைம்ல சேர்றோம். உங்க கிளாஸ் அட்டன் பண்றோம் இல்ல, என் கிளாஸ் அட்டன் பண்றவங்களை வச்சுதானே நான் பேச முடியும். என் கிளாஸ் அட்டன் பண்ணாத ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு நான் எப்படி பேசுவேன்? என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் பத்தி தான். ஆனா நிறைய பேர் இங்க எடுத்தீங்கன்னா தமிழ் டிவோட்டீஸ் ஹியூமிலிட்டி ஜாஸ்தி ரிலேட்டிவ்லி. மாதாஜி அதுக்கு அர்த்தம் மத்தவங்க ஹம்புலா இல்லையா அப்படின்னா இல்ல, இருக்கு. ஆனா ரியாக்ஷன் ஜாஸ்தி ஆகும். இப்போ நம்ம ரொம்ப நாய்ஸி, அவங்க ரொம்ப டிசிப்ளின். ஆனா டக்குன்னு பாத்தீங்கன்னா டபக்குன்னு வரும் ஏதாவது ஒரு ஆன்சர் வந்தா. ஆன்சர்னா நான் பதில சொல்ல, இது பண்ணுமா, ஐயோ இது பண்றது கஷ்டம், இது நான் பண்ண முடியாது, இதையே நான் பண்ணணும், இந்த தாட் வந்து அவங்க மைண்ட்ல இருந்து வாயில பொலைட்டா வரலாம், பட் அது எக்ஸிபிட் ஆகும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா முக்கால்வாசி பேருக்கு இங்க இருக்கிறவங்க வந்து 90% வந்து பாத்தீங்கன்னா ஹியூமிலிட்டி இஸ் வெரி ஹை. அதனாலதான் நான் சொன்னேன் நாய்ஸ் இருக்கு, ஃபாலோ பண்றது இல்லைன்றதும் இருக்கு, கரெக்ட் டைம்ல வராமலும் இருந்திருக்கீங்க, ஆப்ஷன்ல தான் வருவீங்க, சில தடவை வருவீங்க கிளாஸ், சில தடவை வரமாட்டாங்க. ரெகுலரா வராங்க அப்படின்னு நான் பையாடா நான் சொல்லணும்னா நான் வெறும் கலாவதி மாதாஜி அண்ட் பிரேமா மாதாஜி அதான் சொன்னேன். பிரேமா மாதாஜி தான் கரெக்ட் டைம் அண்ட் ரெகுலர். நீங்க இமீடியட்டா சொல்வீங்க நான் வரலையா. ஜெயந்தி மாதாஜி கூட லேட் ஆகும் சில தடவை.
ஆனா இவங்க 2 பேரும் வந்து டைம் நான் பார்த்து இது வரைக்கும் மிஸ் ஆனதே இல்லை இந்த வருஷத்துக்கு. மாதாஜி, நான் கரெக்டா வந்துடுவேன் மாதாஜி. என்னுடைய வீட்டுல கொஞ்சம் எனக்கு வேலைகள் எல்லாருக்குமே ஜாஸ்தியா ரீசன்ஸ் இருக்கு. எல்லாருக்குமே ரீசன்ஸ் இருக்கும். நான் அதை சொல்லல, பட் நான் சொன்னது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன் இவங்க 2 பேரும். நான் ஏன்னா வந்து முன்னாடியெல்லாம் நான் மட்டும் வந்து தனியா ஆமா உட்காந்து பத்மா மாதாஜி எல்லாம் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நாங்க 2 பேரும் ஒண்டி தான் ஸ்லோகம் சொல்லுவோம். ஞாபகம் இருக்கா பத்மா மாதாஜி? நாங்க 2 பேரும் ஒண்டி ஸ்லோகா சொல்லிட்டு இருப்போம். ஏன்னா நாங்க என்னுடைய 2 பேரும் வீட்டுல ஒண்டி அப்படி தான் ஒரு டைம். சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்கு மாதாஜி, அதை நான் என்னால அவாய்ட் நோ பண்ண ப்ராப்ளம் முடியல. நோ ப்ராப்ளம். நான் வந்து பரவாயில்ல. தப்பு சொல்லல யாரையும். நான் ஏன் சொல்றேன்னா இப்ப புஷ்ப மாதாஜி வராத ரீசனும் ஹெல்த் இருக்கலாம், ஜெயந்தி மாதாஜி வராத ரீசனும் ஆன் பண்றச்சே நெட் ஒர்க் ஆகலாம், எல்லாருக்குமே காரணம் இருக்கும். பட் நான் வந்து என்னோட அப்சர்வேஷன் சொல்றேன், ரைட்? எதுக்கு அப்படின்னா அது வந்து டிசிப்ளின். இப்ப மத்த கிளாஸ்ல எல்லாம் டான் வந்துருவாங்க ஆன் டாட். பட் பாயிண்ட் வந்து அதை பத்தி ஹைலைட் பண்ணல, டைமை பத்தி பேசல. அது வந்து மங்கள மாதாஜியோட ஏரியா எடுக்க சொல்றேன். ஆனா நான் மீன் பண்ணது அந்த ஹியூமிலிட்டி இருக்கு. இதையே நான் இந்த கான்டெக்ட்ல எடுக்கிறேன்னா ஹியூமிலிட்டி இஸ் அ குவாலிட்டி ஆஃப் சத்வகுணம், ரைட்? பசு வந்து ஹியூமிலிட்டி சத்துவகுணம். நீங்க சொல்லுவீங்க பசு முட்டும். ஆனா அதோட குணம் வந்து மனசால வந்து அது வந்து நல்ல குணம். அதுக்கு ஓகே. பாம்புக்கு நல்ல குணம் இருக்கா? இல்ல. கொட்டம் இல்ல, என்ன சொன்னீங்க? கொட்டம் தானே? கொட்டம் தானே? ஓகே. கொட்டம். ஏன்னா அதோட குணம் வந்து தமோ குணம், ரைட்? அந்த மாதிரி ரைட் இஸ். சோ அது அந்த குணம் அதுக்கு டாமினேட் பண்றது அப்படின்றத நம்ம பாக்குறோம், சரிங்களா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்லோகா. காபி தேகி சப்த பிரபு பிரேமேர தாரங்கே வாத்சல்ய காபி பிரபு ரச்சாதே சப அங்கே. ஹரே கிருஷ்ணா. काबीते के शब्द प्रभु प्रेमे रे तरंगे वात्सल्ये काबी प्रभु रे साडे सबे हंगे. பசுக்களின் கூட்டம் தம்மை அணுகுவதை பார்த்த மகாபிரபு பிரேமையினால் ஸ்தாபித்தார். அதன் பின்னர் பசுக்கள் பெரும் பாசத்துடன் அவரது திணிமேனியை நக்கத் தொடங்கின. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சூப்பர் ஐயோ, சூப்பர். பகவான் தெரிஞ்சுட்டு அந்த அறிவோட இதை செய்திருப்பார். ஹரே கிருஷ்ணா. பகவான் தெரிஞ்சுட்டு பசு வந்து கேக்குதா? பசு வந்து நக்கினா ரொம்ப நல்லதான். எனக்கு கூட தெரியாது, நான் ஏதோ ஒரு தடவை தான் என்ன நக்கி இருக்கு, அது தவிர நக்கினதே இல்லை. நானும் கிட்ட போக மாட்டேன். இது வந்து இது வந்து பசுக்கே பசு. பயமா மாதாஜி. ஆமா, எனக்கு அனிமல்ஸே பயங்க. எனக்கு மனுஷனும் பயம்தான். உங்களுக்கு பயம்னு சொன்னா நாங்க நம்பணுமா? ஐயோ, நீங்க நிஜமாவே அதான் ப்ராப்ளம் எனக்கு. அதனால பிரபு அடிக்கடி சொல்வார் நாமனிஷ்டபுரம், உனக்கு எவ்வளவு பயம் ஜாஸ்தியா இருக்கோ அவ்வளவு பக்தி கம்மின்னு ஓட்டிட்டே இருப்பாருங்க. எதுக்கு அப்படின்னா அது உண்மைதான். நிறைய பயம், ஹைட்னா பயம், அனிமல்ஸ்னா பயம், ஓகே, மனிதர்கள்னாலும் பயம், ரைட்? அதனால பயம் வந்து இன்னெரிட்டா நிறைய பேருக்கு இருக்கும். இது வந்து எவிடென்ட்டா எதுல எல்லாம் இருக்குன்னு நான் ஸ்பாட் பண்ணிருக்கேன், அவ்வளவுதான். சோ பசு இப்ப வந்து பிரபு சொன்னாரு, ரைட்? பசு நாம ராதிகா ராதிகா என்ன பிரபு அப்படி என்ன கண்ணுக்குட்டி போட்டிருக்கு இன்னைக்குதான். ஜஸ்ட் நான் பெங்களூர்ல இருக்கச்சே போய் பாரு. எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து வா அப்படின்னு பிறந்தா ஒரே குஷி. போ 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 அப்படின்னு. வாங்க பிரபு. நான் வரமாட்டேன், நீதான் போகணும், நீதான் அதிர்ஷ்டகாலி, நீ போகணும், யூ மஸ்ட் கோ லக்ஷ்மி என்ன. ஓகே பிரபு அப்படின்னு. ஓகேண்ணா கோ அப்படின்னு டோர் திறந்து ஸ்லோவா நடந்தேன். எதுக்குன்னா பயம், ரைட்? அந்த பசு போனா அம்மா என்ன பண்ணும், எப்படி இருக்கும் பசு, அழகா இருக்குமா இல்லையான்ற பயம் இல்ல, என்ன ஆகும், நம்ம போனா அதோட மூட் டிஸ்டர்ப் ஆகுமே, பாவம் அது டென்ஷன் ஆகுமா, இதெல்லாம் தான் ஓடிச்சு, ரைட்? யாராவது இருந்தா ஓடுவாங்கல்ல. நானும் போனேன். அதுக்கப்புறம் ஸ்ரீவத்சா பிரபு, மாதாஜி குளிப்பாட்டுறீங்களா? யார? குழந்தையா? ஓகே. நோ மம்மிய. ஐயோ, மம்மி குளிப்பாட்டினா மம்மி கோவம் வந்து இடிச்சிச்சுன்னா அப்புறமா வந்து அந்த கவு அவரை வச்சுட்டு, ஏன்னா பிரபு சொன்னாராம் இது வந்து வெரி ஸ்பிரிச்சுவல். அது ஒன்றும் இல்லாம ப்ரீவியஸ் டே வந்து சுபத்ராமைய தூக்கினேன், ரைட்? அதனால சுபத்ராமயி என்ற பேரே, சுபத்ரான்ற பேரும் அந்த பசுக்கு வச்சுட்டார் பிரபு. அதனால ரொம்ப தாட்ஃபுல், ரைட்? அதனால அந்த குட்டிக வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாள் பிறந்துச்சு அந்த ஜெகநாத் வந்தோடனே. அந்த குட்டி வந்து என்ன பியூட்டினா அவ்வளோ ஒயிட், மில்க் ஒயிட், அப்படி நடக்க கூட முடியல. அம்மா வந்து தடவி என்கிட்ட வீடியோ இருக்கு, நான் உங்களுக்கு அப்புறமா காட்டுறேன் டெலிகிராம். அது இருந்துச்சு. குட்டி சொல்லக்கூடாது, கண்ணு தான் சொல்லணும். கண்ணு அப்படியா? சரி, கண்ணு. அந்த கண்ணுக்குட்டி கண்ணு வந்து அந்த காஃப் சொல்லுவோம்ல, அவ்வளோ கியூட்டா இருந்துச்சு. அம்மாவும் அவ்வளவு பொறுமையா இருந்துச்சு அப்படின்னு. அதுல இருந்து என்னன்னா அந்த சத்வகுணம், ரைட்? அதே மாதிரி வந்து அவர் வந்து அந்த கவு மெயின்டைன் பண்றவர் குட்டியா கூட்டிட்டு போனோடனே அம்மா அப்படி ஃபாலோ ஆச்சுன்னா எவ்வளவு ஒபீடியன்ட் அம்மான்னு எல்லாரும் சிரிச்சாங்க. அம்மா ஒபீடியன்ட் எல்லாம் இல்ல, கண்ணுக்குட்டி இருக்கு இல்லையா, அதனால அம்மா வந்து
ஃபாலோ பண்றது அவ்வளவு ஒபீடியண்டா, நீ தூக்கிட்டு போனாலும் உன் பின்னாடி வரும் அப்படின்னு. ஆஹா, என்ன வந்துமோ இல்ல முட்டுமோ எனக்கு தெரியாதே தவிர, பட் பாயிண்ட் என்னன்னா அந்த பாவம் வந்து அனிமல்ஸ்க்கும் இருக்கு, தன்னோட குழந்தைன்னு. அதனால நிறைய தடவை நம்ம நினைக்கிறோம் என்னோட கணவன் என்னோட குழந்தை இதுதான் என்னோட ஸ்வதர்மா, ட்ரூ, இதுதான் என்னோட லைஃப், இதுதான் என்னோட சனாதன தர்மா. தட் இஸ் நாட் ட்ரூ. பக்தி சாஸ்திரி கிளாஸ்ல நான் சொன்னேன், ரைட்? இப்போ அனுசூயா மாதாஜியை ஒரு எக்ஸாம்பிளா எடுத்தேன். அவங்க பாருங்க ஃபேமிலி எல்லாம் இருந்தாலும் அவங்க வந்து விட்டுட்டு வராங்க. நம்மளால பண்ண முடியுமானா டவுட் தான், ரைட்? இப்போ நீங்க சொல்லுவீங்க மாதாஜி இல்ல மாதாஜி இப்போ உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, கரெக்ட். அங்க போய் ஒரு நாளும் நான் வந்து பெங்களூர்ல இருக்கிறச்சே கூட அச்சோ என்ன ஆகுமோ என்ன ஆகும்னா கிளம்பணுமே, ட்ரெயின் எப்போ போக்கணும் எப்போ ஆகணுமா அந்த தாட் தான் இருக்கே தவிர வந்து இருக்கும். சேவை எல்லாம் பண்ணேன் இல்லைன்னு சொல்ல, ஆனா ஜாலி அந்த தாட்டும் இருந்துச்சு. ஆனா எங்கேயோ ஒரு தாட் வீட்டுக்கு போகணும், வீட்டுல இருக்கணுமே, இவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபேமிலி என்ன ஆகும் அப்படின்னு ஒரு தாட். இத்தனைக்கும் ஃபேமிலியில ஜோக் என்னன்னா பொண்ணும் இல்ல ஹஸ்பண்டும் இல்ல அந்த டைம், ஓகே. அம்மாவும் வந்து அண்ணா வந்திருந்தாங்க பாத்துட்டு இருந்தாங்க, ஆனாலும் நம்ம மைண்ட் வந்து அலைப்பாயுதுன்றதுக்கு சொல்ல வரேன். ஸோ அந்த ஸ்டேட் ரீச் பண்றது கஷ்டம், சரிங்களா? இப்போ 96 எவ்வளவு பெருசு, சின்னதா பெருசா மாதாஜி? இதோட நிறுத்திக்கலாம். ఓకే, నో ప్రాబ్లం. శుష్టహాన ప్రభు కారే అంగ కండు యానా ప్రభు సాంగే చాలే నాహి చాదే దేను గానా. पुस्तकाना प्रभु करे अंग कंदुयना प्रभु संगे काले नगी साडे तेनुगना. சாந்தமடைந்த ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பசுக்களை தடவ தொடங்கினார். அவருடைய துணையை விட மனமில்லாத பசுக்களும் அவருடன் சென்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரைட், அவ்வளவுதான். அவங்களுக்கு விடவே முடியல. ப்ராப்ளம் என்னன்னா நம்மளுக்கு தான் அட்டாச்மெண்ட் ஓவர். பசுவெல்லாம் பாரு ஆண்டவன் உடனே ஃபாலோ பண்ணிட்டு போச்சு, கரெக்டா? ஆனா நம்ம எல்லாம் பண்ண மாட்டோம். பண்ணுவோமா பண்ண மாட்டோமா? நம்ம ஆண்டவன் வந்தாருன்னா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போவோமா போக மாட்டோம்? போவோம் மாதாஜி. எவ்வளவு தூரம் போவோம்? நம்மளால முடியற அளவுக்கு அவரோட ஃபாலோ பண்ணுவோம். நம்மளுக்கு போக மாட்டோம். கரெக்டா ஆன்சரு, போக மாட்டோம். நம்ம வீதியில வந்தா கூட நம்ம வந்து ஒரு 100 அடி 300 அடி போவோம். நம்ம கெப்பாசிட்டி அதுதானா அப்படின்னா நம்ம கெப்பாசிட்டி அது இல்ல. ஆனா நம்ம போக மாட்டோம். ஏன்னா நம்மள வந்து பௌதிகம் இழுக்குது. ஐயோ நம்ம வீட்டுக்கு போகணுமே, வீட்டுல சமைக்கணும். ஒரு சில ஆச்சாரஸ் எல்லாம் வந்தா பின்னாடியே கொஞ்சம் தூரம் போவோம். அவங்க கொஞ்சம் தூரம், அதுதான் சொல்றேன். உங்களோட டெஃபினிஷன் ஆஃப் கொஞ்சம் தூரம் டிஃபர் ஆகலாம். இப்ப எந்த வந்து 100 மீட்டர் கொஞ்சம் தூரம், புஷ்ப மாதாஜி 500 மீட்டர் இருக்கலாம், உங்களுக்கு 5 கிலோமீட்டர் இருக்கலாம். ஆனா அதுக்கு மேல நம்ம போவோமா? அதுதான் நான் போனா கூட 10 தடவை அதை நினைச்சிருவோம் நம்ம குடும்பத்துல என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு. நீங்க ஏன்னா நம்ம வந்து பௌதிகத்துல இருக்கோம். ஞாபகம் தான் அதிகமா இருக்கும் மாதாஜி எங்க போனாலும். கரெக்டா சொன்னாங்க பாருங்க மாதாஜி. ஏன்னா நம்ம வந்து வீட்டு ஞாபகம் தான் அதிகமா இருக்குமே தவிர, இப்ப நம்ம திருச்சியில எல்லாம் வந்து கோயில்ல இருந்தா கூட நம்ம திரும்ப வந்து வீடு இல்லைனாலும் நம்ம திரும்ப நம்ம டிவோட்டிஸ் வந்துட்டாங்களே அந்த ஞாபகத்திலேயே தான் நம்ம இருக்கோம். அட்லீஸ்ட் டிவோட்டிஸ் ஸ்டில் ஓகே. ஏன்னா பிரசங்கம் அஜரம் பாஷம் ஆத்மனோ கவயோ விது சைவ சாதிருஷு கிருதோ மோக்ஷத்வாரம் பாவிருத்தம். அட்லீஸ்ட் டிவோட்டியை நினைச்சா மோக்ஷதாரமாவது பண்ணுவோம். நம்ம வீட்டுல நினைச்சா ஓகே. அதுவும் வந்து நான் டிவோட்டியா இருந்தாங்க வச்சுக்கோங்களேன். இப்போ என்னோட எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. என் ஸ்பௌஸ் வந்து பெரிய டிவோட்டி எல்லாம் இல்ல, கிருஷ்ணா கான்சியஸ் எல்லாம் வரமாட்டாரு. இப்போ நான் அவரை பத்தியே நினைச்சிட்டு இருந்தானா என்ன ஆகும்? மோட்சதாரம் ஓப்பன் ஆகுமா, என்ன துவாரம் ஓப்பன் ஆகும்? நினைச்சு பாருங்க, லாஜிக் திங்க் பண்ணுங்க. நம்மளுக்கு மோசமெல்லாம் கிடைக்காது மாதாஜி. ஏதோ நம்மளுக்கு என்னமோ நம்ம குடும்பத்துக்கு செஞ்சுட்டு மீத நேரம் நம்ம பகவானை நம்ம படிக்கிறது அது மாதிரி செய்யணும். அது நினைச்சோம்னா நம்ம வந்து அவங்கள பத்தி நினைச்சோம்னா மோட்சத்வாரம் ஓப்பன் ஆகாட்டா பரவாயில்ல. எனக்கு இன்னொரு பயம், ஐயோ அசோசியேஷன் ராங்க, இவங்க எல்லாம் வந்து பக்தியே இல்லாம இருக்காங்களே, நிறைய தடவை இவங்களோட அசோசியேஷன் மோட்சதாரம் திறக்கலன்னா பரவாயில்ல, நரகத்வாரம் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா. ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், பயமுறுத்தணும்னு சொல்லல, பட் பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா அசோசியேஷன்னா நம்ம வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க, நெய்பரு, நம்ம வந்து ரிலேட்டிவ், அப்புறம் தூரத்து சொந்தம் இப்படி எல்லாம் நினைக்கிறோம். பட் நம்ம வீட்லயே வந்து பௌதிகவாதி இருந்தாங்கன்னா அந்த அசோசியேஷனும் நம்ம வந்து திங்க் பண்ணி கொஞ்சம் குறைச்சிக்கணும்னா சம்பந்தமே இல்ல மூஞ்சி தூக்கி வச்சுக்கணும்னு சொல்ல. அதாவது அவங்க கிட்ட ஆர்கியூ பண்றது, அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை, இதெல்லாம் வந்து நம்ம பௌதிகத்திலேயே இருக்கும், ரைட்? அதனால அவங்க கத்திட்டே இருந்தாங்கன்னா கத்தட்டும் அப்படின்னு நம்ம ஒரு சைட்ல போயிட்டோம்னா அதுக்குன்னு டாலரேட் பண்ணுங்க நான் சொல்லல. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? முட்டாள் ஆகுங்கன்னு நான் சொல்லல, பொறுத்து போங்க நான் சொல்லல. ஆனா அவங்களோட சேர்த்து நம்மளும் பௌதிகத்துல இறங்கி ரொம்ப அப்படியே ஈடுபாடுல நீ பண்ணது தப்பு, நீ பண்ணதான் தப்புன்னு வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தோம்னா நம்ம பௌதிகத்துல இருப்போம். அதனால எவ்வளவு முடியுமோ ஆன்மீகத்துல நம்ம போக்கஸ் பண்ணணும், அததான் நான் சொல்ல வந்தேன். சரிங்களா? வாஞ்ச கல்பதருபியஸ்ய கிருபா சிந்துபேவச பதிதானான் பாவனேபியோ
வைஷ்ணவிபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ் ஜெய். ஸ்ரீலா பாகபாட்டுக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்குக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. வேற ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்லம்மா. டடான், டடான்.